அன்பார்ந்த பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது பார்க்க இருப்பது உளவியல் உள்ள இரண்டு முக்கியமான சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று எம்பத்தி என்ற சொல், மற்றொன்று ரேப்போ என்ற மற்றொரு சொல். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் அப்படின்னு திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்குது. பல அறிஞர்கள் சேர்ந்து கலையையும் அறிவையும் வளர்த்திட இருக்கிறார்கள். அவருடைய சொற்கள் பல வழிகளில் பயன்படக்கூடியது. இந்த இரண்டு சொற்களை பற்றி நாம் எடுத்துக்கிட்டு பார்க்க போகிறோம். இப்போ எம்பத்தி என்ற சொல்லு கிரேக்க மொழியிலிருந்து வந்தது. என் அப்படின்னா இன் என்ற மீனிங் இருக்க, அதனோட இன் என்ற ஆங்கிலத்தில் அந்த பேத்தோஸ் அப்படின்னு சொன்னோம்னா ஃபீலிங் அப்படின்ற மீனிங் இருக்குது. இந்த சொல் ஜெர்மனிக்கும் இந்த சொல்லு போயிருக்குது, ஜெர்மன் மொழியில் போயிருக்குது. இந்த எம்பத்தி அப்படின்னா மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களும் ஷேர் செய்வது, இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த சொல் முக்கியமாக நம்ம பார்க்க போனால் மற்றவங்களோட உணர்வுகளை பிரதிபலித்தல். இப்போ கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா மற்ற உணர்வுகளை நம்ம பிரதிபலிக்கணும், அவங்களுக்கு அதுக்கு மரியாதை கொடுக்கணும். நம்ம மட்டும் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எம்பத்தி அப்படின்னா இன்னும் சரியாக சொல்ல போனோம்னா மற்றவர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்க வேண்டும். இதுதான் முக்கியமான கவுன்சிலிங் நடக்கக்கூடியது, முக்கியமானது. உளவியலில் ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடியது ஃபீலிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட். சிக்மண்ட் ஃப்ராய்டு கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்கான்சியஸ் ஸ்டேஜில் இதுன்னு ஒரு பகுதி இருக்கிறதாகவும், அந்த இதனுடைய பகுதியில் அந்த செக்ஸ் மோட்டிவ்ஸ் அதில் இருக்கிறதாகவும் அவர் சொல்லுவார். அப்போ இந்த ஃபீலிங் அப்படின்றது ஆதி உலகம் தொட்டு இருக்கிறது. நீங்கள் இங்கே கேட்கலாம், நாலேஜ் அறிவுன்னு ஒன்று இருக்குது, இது பின்னால் நம்ம கற்றுக்கிறது. ஃபீலிங்ன்றது மனிதன் பிறக்கிறப்பயே இருக்கக்கூடியது. அதனால் இந்த ஃபீலிங்ன்றது எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்கணும். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இந்த கிரேக்க சொல் ரொம்ப முக்கியமாக இருக்குது. மற்ற உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு அதை ஷேர் செய்து நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இது பொருளாகுது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த சொல்லில் இதில் ஔவையார் சொன்னது ஒப்புரவு ஒழுகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்தில் உள்ள நடைமுறையெல்லாம் பார்த்து நடந்து கொள்ளுங்க அப்படின்னு, அந்த கஸ்டம்ஸ் எல்லாத்தையும் பார்த்து நடந்துங்க அப்படின்ட்டு ஒரு மீனிங் இருக்குது. அதுவே திருக்குறளில் பார்க்க போனால் இந்த ஒப்புரவு அதிகாரத்தில் வித்தியாசமாக இருக்குது. அந்த 10 குறள் பார்த்தோம்னா அந்த ஒப்புரவுன்றதுக்கு இல்லாமல் வேறு ஏதோ சொல்ல வருது. அந்த ஒப்புரவு அதிகாரத்தில் முக்கியமாக ஒன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றவன் செத்தாரும் வைக்கப்படும் அப்படின்னு இருக்குது. ஒத்தது அறிவான் அப்படின்றது ஒத்தது உணர்வான் அப்படின்னு சொன்னாங்க கூட பரவாயில்ல. ஒத்தது அறிவான்றதப்ப இதை விட இந்த ஃபீலிங்ஸை விட அதிகமான மொழியில் அது போகுது. ஒத்தது எது ஒத்தது என்ன கேட்டோம்னா, ஒத்தது என்றது எல்லா மனதிலும் மனம் ஒன்று எல்லாருக்கும் இருக்குது. அந்த மனதை அறியக்கூடியது என்றதை முக்கியமாக இங்கே நான் பதிவு பண்ணுறேன். இது ஒப்புரவுன்றது அதிகாரத்தில் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இது என்ன தெரியுதுன்னா, மற்றொரு மனதை அறிந்து கொள்ளணும் அப்படின்றதான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஒத்துது அறிவான், சில பேர் சொல்லலாம் இது ஆன்மீகம், இது கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒத்தது அறிவான் அப்படின்னு சொன்னோம்னா மற்ற மனதை புரிந்துக்கணும் அப்படின்றது தான் இதனுடைய இதாக எனக்கு தெரிஞ்சது. எனக்கு மற்ற எல்லாம் செத்தாரும் வைக்கப்படும் கடுமையான வார்த்தையாக இது இருக்குது. இதில் நாம் பார்க்க போனோம்னா
இந்த ஃபீலிங்ஸ் தான் ரொம்ப அடிப்படையான மனிதனுக்கு அடிப்படையான ஒன்றா இருக்குது. இந்த எம்பத்தி என்றது வந்து இப்போ கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்னா, இந்த எம்பத்தி என்றதை மற்றவர்களுக்கு இது வந்து தமிழில் வந்து அனுதாபம் பச்சாதாபம் அப்படி சொல்கிறாங்க. அதெல்லாம் கூட எனக்கு சரியாக படலை. எனக்கு இந்த வார்த்தைக்கு சரியான பொருளை தெரியல. இந்த எம்பத்தி என்றது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்குது. சில பேர் ஜெனட்டிக்கலாகவும் இது ஹெரிடிட்ரியாக பாரம்பரியமாகவும் சில பேருக்கு வர்றதா சில ஆய்வுகள் சொல்லுது. சில பேருக்கு வந்து அதிகமாகவும் மற்ற உணர்வுகளை புரிஞ்சு கொள்றதுன்றது சில பேருக்கு அதிகமாகவே இருக்குது. இது ஜெனட்டிக்கலாக வரலாமா அப்படின்னு சொல்ல ஒரு ஆய்வுகள் சில முடிவுகள் காமிக்குது. இது வந்து கவுன்சிலிங்கு சைக்காலஜிக்கு முக்கியமான சொல்ல தெரியுது. இதில் இது வந்து அடிப்படையாக எம்பத்தி அது வந்து ஒருத்தங்களுக்கு இருக்கணும்னா என்னை பொறுத்தவரைக்கு சொல்கிறதுனா ஜென்ஃப்ளா சைக்கிளில் சொல்லுவாங்க ஃப்ரீ மைண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃப்ரீ மைண்டாக இருந்தால் தான் நம்ம வந்து எல்லாரும் சொல்கிறதையும் நம்ம கேட்க முடியும், நம்மளுடைய மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதேமாரி தாவோ ஃபிலாசபி அதில் எடுத்துக்கிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா வேக்கட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு பானையை சொல்லுவாங்க. ஒரு பானை வேக்கண்ட்டாக இருந்தால் தானே அது உள்ள நீரை ஊற்ற முடியும். அதனால் வேக்கண்ட்டாக இருக்கிறது மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்ம பார்க்க போனால் எம்பத்தி என்றது அடிப்படையான குணம் எப்படி வச்சுருக்கணும்னா, நம்ம வந்து நம்ம மனசை வந்து ஃப்ரீயாக இருக்க வச்சுருக்கணும். அப்போ ஒன்று வரும். அதே மாதிரி உங்களுடைய மனசு சில பேருக்கு வந்து ஹெரிடிட்ரியாகவும் இது வருதுன்றதை நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். எங்களை சில பேர் சொல்லலாம் இது வந்து நாம் வந்து எல்லார் மனதையும் புரிஞ்சுக்கலாம், எங்களுக்கு வந்து உளவியலில் நிறையா பாடி லாங்குவேஜ்லாம் பற்றி தெரியும், டெஸ்டிங்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ரொம்ப நுட்பமான விஷயம். இது வந்து இந்த ஃபீலிங் புரிஞ்சுக்கிறதுன்றது நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் உள்ளார்ந்த பொருளை எடுத்துக்கணும் தவிர மேலோட்டமாக இந்த பாடி லாங்குவேஜ்லாம் எனக்கு தெரியும், அந்த டெஸ்டிங்கில் சைக்காலஜி டெஸ்டிங்லாம் அதனோட ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கணுன்றது அது ரெண்டாவது பட்சமாக தான் நான் சொல்கிறேன். இது அப்படியே சொல்ல முடியாது. இன்னும் திருக்குறளில் நிறையா சொல்ல போனால் அவங்களோட வாய்மை அதிகாரத்தில் சொல்கிறார், உள்ளத்தான் பொய்யாது ஒழிகின் உலகத்தார் உள்ளத்தான் எல்லாம் உடன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மனதில் பொய்யாமல் பொய் இல்லாமல் ஒழுகுனா எல்லார் மனதிலையும் எல்லாரும் வருவாங்க இப்படின்னு இப்படி சொல்கிறாரு. இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா எனக்கு தெரியுது. இல்லை இன்னும் வந்து ஒரு சொல் அப்படின்னு சொன்னோம்னா ரேப்போ என்ற ஒரு சொல். இதுக்கு என்னன்னா என்னங்கிறத டீப் ரிலேஷன் அப்படின்னு வரும், ஹார்மோனியஸ் ரிலேஷன் அப்படின்னு இருக்கும். ஏன் ரிலேஷன் போட்டிருக்கலாமே, ஏன் அவங்க ரேப்போ அப்படின்னு சொன்னால், ரேப்போன்ற ஒரு சொல் வந்து ஃப்ரெஞ்சு மொழியிலேருந்து வந்தது, அது ஜெர்மனுக்கும் போச்சு. அதில் வந்து பீயிங் பேக் அப்படின்னு ரேப்போட்டர் அப்படின்னு வந்து இருக்கும். இந்த ரேப்போ அந்த சொல்ல பி சைலண்ட்டு, சில பேர் ரேப்போ அப்படின்றாங்க, ரேப்போன்றது கரெக்டாக இருக்கும். இதில் அது வந்து உளவியலில் கேட்பாங்க, கவுன்சிலிங் போடுறப்ப நீங்கள் வந்து ஏற்பட்டுச்சா ரேப்போ நடந்துச்சா அப்படின்னு. ரேப்போன்னா உங்களுக்கு ரிலேஷன் நல்ல ரிலேஷன் வந்துச்சா. சில பேருக்கு வந்து கவுன்சிலிங் டக்குன்னு வந்து கவுன்சிலிங் உடனே அதில் உட்காந்துட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். சில பேருக்கு வந்து டக்குன்னு வந்து கவுன்சிலிங்கில் இன்வால்வ் ஆகிடுவாங்க. சில மக்கள் வந்து கவுன்சிலிங்கில் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. இதில் நல்ல நுட்பமாக நம்ம கவனிக்கிறப்ப கவுன்சிலிங்கில் இருக்கிறப்ப அந்த வர்ற கிளைண்ட்டு அவங்களுடைய என்ன பேசுகிறாங்க என்றதை கவனிக்கணும். இந்த கவனிப்புன்றது ரொம்ப அவசியம். நீங்கள் இதில் பார்க்கலாம், இப்போ ஆசிரியர் என்ன சொல்ல கவனின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க அடிக்கடி, நல்லா கவனிங்க அப்படின்னாங்க. அப்புறம் அதேமாதிரி இங்கிலீஷில் வந்து ப்ளீஸ் லிசன் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெஞ்சில் எக்குத்தே பியன் அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இது எல்லாமே ஆசிரியர்கள் வந்து மாணவர்கிட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி நாமளும் வந்து கவுன்சிலர் அப்படின்றவங்க இதை நல்லா கவனிக்கணும்.
இதை வந்து ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்க பேச வராங்கிறத நல்லா கவனிக்கணும். அந்த வார்த்தையை நாம் சீர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அது ரொம்ப கவனிக்கமாக வேண்டியது. அதுக்கு வந்து நாம் வந்து அமைதியாக இருக்க தெரிஞ்சுக்கணும். அமைதியாக இருந்தப்ப அவங்கள நோக்கி நம்மளோட நம்மளுடைய பாடி லாங்குவேஜும் கரெக்டான முறையில் மேட்ச் ஆகணும். அவங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்மளுடைய பாடி லாங்குவேஜும் அவங்கள நோக்கி இருக்கணும். அப்போ அவங்கள நோக்கி இருந்தாலும் அவங்க நம்மக்கிட்ட சிலது பேச வருவாங்க. அந்த ரிலேஷன்ஷிப் நிறையா வரும். இந்த ரிலேஷன்ஷிப் நிறைய கிடைக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த 2 சொல்ன்றது ரொம்ப முக்கியம். பல அறிஞர்கள் சேர்ந்து இந்த சொல்ல உருவாக்கி வேறு சொல்ல உருவாக்கிக்கலாம் உலகில். ஆனால் இந்த 2 சொல்ன்றது முக்கியமாக நம்ம உலகில் தெரிஞ்சு, அதனால் நீங்கள் இந்த 2 சொல்ல நல்லா கவனிங்க. உலகில் இருக்கக்கூடியவங்க, கவுன்சிலிங்கில் இருக்கக்கூடியவங்க இந்த 2 சொல்ல நல்லா கவனிக்கணும். இதை கேட்ட அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.